ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Spiceindiaonline. நான் உங்கள் முல்லை. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மொறுன்னு ஒரு பக்கோடா ரெசிபி தான். இது பார்த்தோம்னா சாயங்கால வேலையில ஒரு 3-4 மணிக்கு இந்த பேக்கரியில இல்ல டீ கடைகள்லயோ ஒரு டீ காஃபியோட சாப்பிட பெரிய பெரிய ட்ரேல இதை செஞ்சு விற்பாங்க. பொதுவாக இதை ஒரு ஸ்நாக்காக தான் சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு இதை சாதத்தோட வச்சு சாப்பிட தான் பிடிக்கும். அதுவும் சாம்பார் சாதத்தோட சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த பக்கோடா செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதில் சில டீட்டெயில்ஸ், சில நுணுக்கங்கள் இருக்குது. அதை கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி செஞ்சோன்னா இந்த கடையில் கிடைக்கிற அதே சுவையில் அதே க்ரன்ச் லெவலோட பக்கோடா வீட்லேயும் நீங்கள் செய்யலாம். பக்கோடா சில சமயங்களில் நமுத்து போயிடும். அதை எப்படி தவிர்க்கிறது, அதுக்குண்டான டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மொறு வெங்காய பக்கோடாவை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை ஒன்றா பார்த்துடலாம். முதல்ல கடலை மாவு. இப்போ 1 கப்பு அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அது இல்லாமல் ஒரு 1/4 கப்பு தனியாக பின்னாடி தேவைப்படும். மாவு தளர்ச்சியாக ஆகும்போது அதில் சேர்த்து பிசையறதுக்கு கொஞ்சம் மாவு. அதுக்கப்புறம் 1/2 கப்பு அரிசி மாவு. அதே மாதிரி கூடுதலாக கொஞ்சம் அரிசி மாவும் தேவைப்படும். ஒரு 1/4 கப்பு கடலை மாவு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, ஒரு சிட்டிகை அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அது மாவு கலரும் போது தேவைப்படும். அடுத்தது வெங்காயத்தை பொடியாக நறுக்காம இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக அரியணும். அப்போ தான் பக்கோடாக்கு அது பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தில் இந்த பெல்லாரி அதாவது இந்த சிகப்பு வெங்காயம் பயன்படுத்தினாதான் பக்கோடாக்கு நல்லா இருக்கும். மஞ்சள், வெள்ளை இது ரெண்டுமே இந்த பக்கோடா ரெசிபிக்கு பொருந்தாது. பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள். இது காரமாக இருக்கிறதுனால நான் 1/2 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம். அடுத்தது ஆப்ப சோடா, அதாவது குக்கிங் சோடா, பேக்கிங் சோடா சொல்லுவாங்க. இது ரொம்பவே அவசியம் இந்த பக்கோடா ரெசிபிக்கு. இது சேர்த்தாதான் பக்கோடா நம்ம கேட்குற மாதிரி கிறிஸ்பாவும் க்ரன்ச்சியாகவும் வரும். அடுத்தது பார்த்தோம்னா காரத்துக்கு ஏற்றாற்போல் பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறோம். மிளகாய் தூள் கம்மியாக சேர்த்திங்கன்னா இதை அதிகமாக சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அப்புறம் அடுத்தது இஞ்சி பூண்டு. இது ரெண்டுமே சம அளவில் தான் சேர்க்கணும். அதுவும் இடித்து மட்டுமே தான் சேர்க்கணும். இஞ்சி பூண்டு விழுதா சேர்த்தா இந்த ரெசிபிக்கு அது பொருந்தாது. ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கோங்க. பிறகு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தேவைப்படும். அடுத்தது தேவையான அளவு உப்பு. பிறகு முக்கியமான இன்க்ரீடியன்ட்டுன்னு பார்த்தா வனஸ்பதி இல்லைன்னா நெய். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேர்த்தாகணும். கடைகளில் கிடைக்கிற பக்கோடாவில் வனஸ்பதி மட்டுமே தான் சேர்ப்பாங்க. அதுதான் அந்த டேஸ்ட்டு, அந்த க்ரன்ச் ஃபீலு, அந்த கிறிஸ்பி ஃபீல் எல்லாமே கொடுக்கக்கூடியது வனஸ்பதியில் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி நான் நெய் தான் பயன்படுத்துகிறேன். இங்கே வனஸ்பதி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு போல் வனஸ்பதி இல்லைன்னா நெய் தேவைப்படும். பிறகு மாவு பிசைய கொஞ்சமாக தண்ணி தேவைப்படும். ரொம்பன்னு கிடையாது, ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். ஏன்னா வெங்காயத்தில் விடுற தண்ணியிலேயே அந்த மாவை நம்ம பிசைஞ்சிடலாம். கடைசியாக பக்கோடா பொரித்து எடுக்க தேவையான அளவு கடலை எண்ணெய். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை இலைகள் பொரித்து அலங்கரிக்க தேவைப்படும். இப்போ மாவு பிசைய இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரமோ தட்டோ எடுத்துக்கணும். அதில் முதல்ல சேர்க்க போகிற பொருள் இந்த ஆப்ப சோடா. இதனோட எடுத்து வச்சிருக்கிற அந்த வனஸ்பதியோ இல்லை கெட்டியான இந்த நெய்யை இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் கையை விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கலரணும். பக்கோடா செய்முறையில் இது ஒரு முக்கியமான குறிப்புன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சோடா உப்பை வனஸ்பதியோடு நல்லா அடித்து அதை மாவில் சேர்த்து கலந்து பிசையும் பொழுது அந்த மாவு எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்கும் பொழுது நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மையோடு வரும். இந்த மாதிரி இப்படியே கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா தேய்ச்சி கலர்னோன்னா வெள்ளையாக நுரைச்சிட்டு வரும். அந்த பக்குவம் வந்த பிறகு தான் நம்ம மிச்ச பொருளெல்லாம் சேர்க்கணும். இப்போ இதனோட எடுத்து வச்சிருக்க கடலை மாவு, பிறகு அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு, இந்த 3 பொருள் சேர்த்த பிறகு அதை அந்த சோடா உப்பு கலவையில் நல்லா கையை அழுத்தி வச்சு பிசையணும். மாவில் அது நல்லா கலந்து படிகிற மாதிரி கையை வச்சு அழுத்தி பிசைஞ்சு தேய்க்கணும். சோடா உப்பு கலவையில் மாவை இந்த மாதிரி தேய்ச்சி அழுத்தி பிசைகிறது 2வது முக்கியமான குறிப்பு. இதை ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இதே மாதிரி கலந்துட்டே வந்தோன்னா மாவுக்கு ஒரு சொரசொரப்பு தன்மை மாதிரி ஒன்று கிடைக்கும். மாவுக்கு ஒரு நர தன்மை வந்ததும் அதில் அரிஞ்சு எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயத்தில் சோடாவும் உப்பும் சேரும் பொழுது தண்ணி விட ஆரம்பிக்கும். அது விடுற தண்ணியிலே அந்த மாவில் அதை கலரி விடணும்.
எடுத்து வச்சிருக்க மிச்ச பொருளெல்லாம் சேர்த்துடலாம். அந்த இடித்த இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயம், இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்து விட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து தேவைப்படும். அதிகமாக விருப்பப்பட்டால் கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இந்த எல்லா பொருளையும் சேர்த்த பிறகு கையை வச்சு நல்லா அழுத்தி இதை பிசையணும். நீங்கள் அழுத்த அந்த வெங்காயம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அது விடுற தண்ணியிலே இந்த மாவை நல்லா கலந்து விடணும். இப்படியே அழுத்தி பிசையும்பொழுது அந்த மாவுக்கு ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். ஓரளவுக்கு பிசைஞ்ச பிறகு இதில் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி தேவையான அளவு தான் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை பிசையணும். ஒருவேளை பெரிய பேட்சை செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும், தண்ணி சேர்க்காம. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக போர்ஷன் பண்ணி தண்ணி தெளித்து பிசைஞ்சு நம்ம பக்கோடாவை சுட்டு எடுக்கணும். தண்ணி அளவு நான் 4 டேபிள் ஸ்பூன் கொடுத்துருக்கேன். ஆனால் அவ்வளவும் தேவைப்படாது, ஒரு 2-3 தான் தேவைப்படும். நீங்கள் உபயோகப்படுத்துகிற கடலை மாவோட தன்மை, அரிசி மாவோட தன்மை, என்ன வெங்காயம் பயன்படுத்துகிறீங்க அதெல்லாம் பொறுத்து தான் எவ்வளோ தண்ணி தேவைப்படும்ன்றது தெரியும். தண்ணி ஊற்றி மாவு பிசையும் பொழுது இந்த மாதிரி அழுத்தி பிசையும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒரு கெட்டி தன்மை வரும். தேவையான அளவு தண்ணி மேலே சேர்த்ததும் அந்த மாவை இப்படியே பிசைஞ்சிட்டே வரணும். ஒரு நேரத்துக்கு அப்புறம் தண்ணி தேவைப்படாது. நீங்கள் கையை வச்சு அழுத்தி பிசையும் பொழுதே அந்த மாவு ஒன்று சேர்ந்துடும். இதோ இந்த மாதிரி ஒரு பக்குவம் வரும். அதாவது அந்த பாத்திரத்தில் மாவு ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சு வரும். அதுதான் சரியான பதம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 4 டேபிள் ஸ்பூனில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி மட்டுமே தான் பயன்படுத்தியிருக்கேன். அதனால் மாவோட தன்மையை பொறுத்து எவ்வளவு தேவையோ அவ்வளவு தெளித்து மாவை பிசையணும். பிசைஞ்ச மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். அதாவது கொஞ்சம் உதிரியாக இருக்கணும். கையில் ஒட்டும் தான், ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரை ஃபீலோடு இருக்கணும். அந்த மாதிரி உதிரியாக இருக்கும் பொழுது அதை சூடான எண்ணெயில் போடும் பொழுது பொரிஞ்சு வரும். மாவு ரொம்ப தளர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உதிரியாக இருந்தால் தான் எண்ணெயில் பொரிக்கும் பொழுது பக்கோடா மொறுன்னு வரும். பக்கோடா பொரிக்க இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடு பண்ணிக்கணும். 3 கப்பு அளவு எண்ணெய் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த எண்ணெய் அந்த கடாயில் பாதி அளவு வர அளவுக்கு இருந்தால் தான் பக்கோடா சரியாக வரும். எண்ணெய் காயிற நேரத்துக்குள்ளே மிச்ச பொருளெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பிசைஞ்ச மாவு, அது இல்லாமல் நான் முன்னே சொன்ன மாதிரி கொஞ்சம் கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து பக்கத்தில் வச்சுக்கணும். இதை தொட்டு தான் மாவை கிள்ளி எண்ணெயில் நம்ம போட போகிறோம். இது பிகினர்ஸ்க்காக ஒரு டிப். அதாவது எண்ணெய் சரியாக காஞ்சிருக்கான்னு எப்படி பார்க்கறது. இந்த பக்கோடா போட்ட உடனேயே அது கீழே போய் செட்டில் ஆயிடுச்சுன்னா எண்ணெய் சரியாக காயலைன்னு அர்த்தம். ஒருவேளை பக்கோடா தீஞ்சிடுச்சுன்னா எண்ணெய் அதிகமாக காய வச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் பக்கோடா சேர்க்கணும். போட்ட உடனேயே அப்படியே கீழேருந்து எழும்பி மேலே பொரிஞ்சு வந்ததுன்னா சரியான அளவில் எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும் பொழுது ரொம்ப அதிகமாக சேர்க்காம அந்த எண்ணெயில் எவ்வளவு இடம் இருக்கோ அவ்வளவு சேர்த்தா சரியாக பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போட்ட உடனேயே அந்த எண்ணெய் குமிழ் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வேகமாக பொரிஞ்சு மேலே வரும். நேரம் ஆக அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடும். பக்கோடாவை எண்ணெயில் போட்ட உடனேயே கரண்டி விட்டு கலரக்கூடாது. கொஞ்சம் அது ஃபர்ம் ஆகணும். ஒரு அளவுக்கு கெட்டி ஆனதும் அதுக்கப்புறம் கரண்டியில் அதை நல்லா கலரி விடணும். ஒரு மிதமான சூட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்புறம் இந்த எண்ணெய் குமிழ் அடங்கிடுது. இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வரும். அப்போ பக்கோடா சரியான பக்குவத்துக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். உடனே நம்ம அதை எண்ணெயிலேருந்து எடுத்துடணும். வெங்காயம் இப்போ பார்க்க மொறுன்னு இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எண்ணெயிலேருந்து எடுத்து கொஞ்சம் நேரம் வச்ச உடனேவே அது செவந்துடும். அதனால் அதை நினச்சி பக்கோடாவை ரொம்ப நேரம் எண்ணெயிலேயே போட்டு வச்சுருந்திங்கன்னா பக்கோடா ஹார்ட் ஆகிடும். ஆறின பிறகு கடிக்கவே வராது. அவ்வளவுதான். இந்த பக்குவம் வந்த உடனேயே பக்கோடாவை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சிடணும். இப்போ அடுத்த குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயை மறுபடியும் அதே டெம்பரேச்சருக்கு நம்ம கொண்டு வரணும். அதனால் கொஞ்ச நேரம் காய வச்ச பிறகு தான் 2வது பேட்சை சுட்டு எடுக்கணும். எண்ணெய் மறுபடியும் காஞ்சி வர நேரத்துக்குள்ள மாவை நம்ம போய் செக் பண்ணிடணும். மாவை இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தளர்ச்சியாக இருக்கிற மாதிரி தெரியும், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த கலவை, அந்த அரிசி மாவு, கடலை மாவு, உப்பு கலவை, அதை கொஞ்சமாக இதில் சேர்த்து மறுபடியும் பிசையணும். மாவு பிசைய முதல்ல காமிச்ச அந்த டெக்ஸ்டருக்கு அதை கொண்டு வரணும். அதாவது ரொம்ப ஒட்டவும் கூடாது,
கொஞ்சம் ட்ரையான ஒரு ஃபீல் இருக்கணும். அந்த பக்குவம் வந்த பிறகு 2வது பேட்சை பொரிக்க ஆரம்பிக்கணும். மாவு இந்த மாதிரி தொட்டு தொட்டு பிசைஞ்சு 2வது பேட்ச் போடும்பொழுது முதல் பேட்ச் என்ன டெக்ஸ்டரில் வந்ததோ அதே தான் செகண்ட் பேட்ச்க்கும் உங்களுக்கு வரும். பொதுவாக வீட்டில் செய்யும் பொழுது நம்ம இவ்வளோ கேர் எடுத்துலாம் செய்ய மாட்டோம். மாவு பிசைஞ்சதும் பக்கோடாவை போட்டு எடுத்துருவோம். அதில் ஃபஸ்ட்டு பேட்ச் நல்லா வரும், 2வது பேட்ச் ஹார்டாக வரும், இல்லைனா சீக்கிரம் நமுத்து போயிடும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு பேட்சும் செஞ்சோன்னா கடையில் செய்கிற அதே டெக்ஸ்டர் அண்ட் கிறிஸ்ப்னஸ் உங்களுக்கு பக்கோடாவில் அப்படியே இருக்கும். ஒரு பேட்ச் பொரிச்சு எடுக்கும் பொழுதும் கூடுதலாக கருவேப்பிலை இலைகள் மேலே சேர்த்து பொரிச்சு எடுத்தோன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், அலங்காரமாகவும் இருக்கும். அவ்வளவுதான், சுட சுட மொறு மொறு வெங்காய பக்கோடா இப்போ தயாராகிடுச்சு. இதை ஒரு சாயங்கால நேரத்தில் ஒரு டீ காஃபி பரிமாறும் பொழுது கூட வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பாடோட சாப்பிடவும் நல்லா இருக்கும். எனக்கு அப்படி தான் பிடிக்கும். அதுவும் சாம்பார் சாதத்தோட அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சாரி, இது கொஞ்சம் பெரிய வீடியோ தான். எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸும் இதில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சேனலில் இருக்க மிச்ச வீடியோஸையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.